அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு கலக்கல் கிச்சன். கலக்கல் கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கஷாயம். சளி, இருமல், அப்புறம் ஜுரம், இது மூணுத்துக்கும் சேர்த்து காமனான ஒரு கஷாயம். இது வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம செஞ்சிடலாம். இது எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இதுக்கு நான் அடுப்பில் பாத்திரம் வச்சு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா சூடானதும் நான் ஒரு இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஓமவல்லி இலை. ஓமவல்லி இலை ஒரு 5 இலை எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி பிச்சு அந்த சுடு தண்ணியில் நான் போட்டுக்கிறேன். இந்த செடி பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு செடி. அடுத்தது துளசி. துளசி நான் ஒரு 10 இலை எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது கருந்துளசி. உங்ககிட்ட துளசி, வெள்ளை துளசி இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சளிக்கு ரொம்ப நல்லது. அதையும் நான் இந்த மாதிரி பிச்சு சுடுதண்ணியில் போட்டுக்கிறேன். அடுத்தது இஞ்சி. நான் ஒரு 2 இன்ச் அளவான இஞ்சியை தோல் சீவி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெப்பர் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சளி ரிலேட்டடான எல்லா ப்ராப்ளமும் க்யூர் ஆகும். இது நல்லா கொதிச்சு இந்த இலையில உள்ள சாறுலாம் இறங்கணும். பாதியாக இது குறையணும். அது வரைக்கும் நம்ம இதை கொதிக்க விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கொதிச்சு அந்த இலையில உள்ள ஜூஸ்லாம் இதில் இறங்கிருச்சு. நல்லா இது பாதி ஆனோன்னா நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா யார் வேணால் குடிக்கலாம். 1.5 வயசு பாப்பாலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். இந்த கொரோனா டைமில் பார்த்திங்கன்னா சளி பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே இந்த கஷாயத்தை போட்டு குடிக்கலாம். நான் இதில் தேன் ஆட் பண்ணியிருக்கேன். 1 ஸ்பூன் தேன் ஆட் பண்ணியிருக்கேன். பாப்பாவுக்கு கொடுக்கும்போது நான் தேன் ஆட் பண்ணி தான் கொடுப்பேன். சின்ன பசங்களுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் டு 5 டேபிள் ஸ்பூன்ஸ் கொடுக்கலாம். நீங்கள் சளி இருந்துச்சுன்னா 3 நாள் தொடர்ந்து இதை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாயிரும். அவ்வளோதான். ரொம்பவே ஈஸியாக வீட்டில் உள்ள பொருளை கொண்டு தயாரிக்கக்கூடிய கஷாயம் ரெடி. கண்டிப்பாக இதை எல்லோரும் செஞ்சு பாருங்கள். சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைக்கு கண்டிப்பாக இது எஃபெக்டிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.